யார் இறைவா விடைத்தாய் இறைவா நான் யார் இறைவா பதில் சொல்ல மண்ணில் வருவாயா நான் யார் இறைவா விடைத்தாய் இறைவா. ஒரு வெள்ளந்தியா இருக்கிறவன் விவரம் இல்லாதவனா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு புரிதல் இருக்கு. அப்படி கிடையவே கிடையாது. அவனுக்கு விவரம் இல்லாம இல்ல, அவனுக்கு எல்லா விவரமும் இருக்கு. ரொம்ப சுயநலக்காரனா இருக்க முடியாம இல்ல, அப்படி இருக்க தெரியாம இல்ல, அவன் இருக்க வேண்டாம்னு முடிவெடுத்து அவன் அப்படி ஒரு குழந்தையா இருக்கிறான். அத நம்ம அங்கீகரிக்கிறது இல்ல. ஒண்ணு ஆமா, நம்ம அவனை யூஸ் பண்ணிட்டு அவனை முட்டாள் நினைச்சுக்கிறான். நம்ம அவனும் விட்டு கொடுப்பான். சரி அவங்க என்ன பண்ணிட்டு போட்டும் போ அப்படின்னு விடுற ஆளுதான், மன்னிச்சு விடுற ஆளுங்க.